மேலே இருந்து வியூ பாருங்கள். இதுதான் ஃபுல் கோரேகாவ் ஈஸ்ட்க்கு ஃபிலிம் சிட்டி. வியூ வேறு லெவலாக இருக்குது. அங்கேருந்து பாருங்கள். இது ஃபுல்லாக செட்டு. ஃபிலிம் சிட்டிக்கு உள்ளே ஏரியா இது ஃபுல்லாக. இந்த வழியாக தான் வந்தோம். ரோட்டுக்கு மேலாக்க வந்தோம். மவுண்டன் மாதிரி இருக்கும். இங்கேருந்து ரோட்லேருந்து வந்தீங்கன்னா இங்கேருந்து லெஃப்ட் அடிச்சு உள்ளே போகணும் NNP போகிறதுக்கு. இது ஃபுல்லாக இங்கே பார்க்கிங் ஸ்பேஸ் இருக்குது. பார்க்கிங் இங்கே வைக்க தேவையில்லை. இங்கே உள்ளே போய் இன்னொன்று இடம் இருக்குது, அங்கே போய் பார்க்கிங் வச்சுக்கணும். இதான் ஸ்டார்டிங்க கேட்டு. இங்கேருந்து என்ட்ரி இருக்குது, ஆனால் விட மாட்டாங்க. இங்கேருந்து வேறு இதுக்கு கீழேருந்து அந்த ஸ்லோப்புக்குள்ளே இறங்கி நாங்கள் உள்ளே போகிற பிளான் இருக்குது. பார்க்கணும். இன்னொரு ஃப்ரெண்டு வரான். அவன் இந்த ஒரு வழி காமிக்க. அவன் இங்கே தான் இருக்கான், கோரேகாவ் ஈஸ்ட்டில் கிட்ட தான் இருக்கான். அவன் ஃபோன் பண்ணியிருக்கோம். அவன் வந்த கருத்து தான் ஒரு வழியை கூட்டு போவான், ஷார்ட்கட் வழி. அங்கேருந்து போய் பாப்பா போக முடியலையான்ட்டு. இந்த வீடியோ ஃபுல்லாக அட்வென்ச்சராக தான் இருக்க போது. லாஸ்ட்டில் வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த வழியாக தான் போகணும். ஆனால் ஃபுல் பெரிய கேட் போட்டுருவாங்க. அங்கே ஒரு போர்டு இருக்குது, ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லி. நான் இங்கேருந்து ஒரு ஷார்ட்கட் இருக்குது. இந்த ஏரியாவில் உள்ளவங்களுக்கு தான் தெரியும். இங்கேருந்து தான் போகணும். வந்த கருத்து அங்கே போகலான்னு இருக்கோம். இவனை பாருங்க, இன்னும் உள்ளே போகவே இல்லை. அதுக்குள்ள சிந்தால் சாப்லாம் கொண்டு வந்திருக்கான் குளிக்கிறதுக்கு. உள்ளே போகமானே தெரியல. பாருங்க, ஆட் ப்ரொமோஷன். இந்த சிந்தால் கம்பெனி எங்களுக்காக, எங்கள் யூடியூப்காக ஏதாவது பண்ணி ஆகணும். ஒன்னா पो वांगी मुकेश, ஒன்னா पो एक साथ जाएंगे. मेरा तमिल चैनल है भाई. चलेगा हम लोग को दे देना बस. चैनल नाम बता दे. நீ எப்படி ஏற மான்? எப்படி ஏற போறீங்க நீங்க? ஐ வாண்ட் டு நோ. மைக் தாங்க. நீங்க எப்படி ஏற போறீங்க? நீங்க எப்படி அந்த கேட்டை தாண்டி வந்துட்டோம். எப்படி வந்தோன்ட்டு நீங்களே பார்த்துருப்பீங்க வீடியோவில். இன்னும் நேராக வழி போயிட்டே இருக்கும். அங்கே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கிட்ட ஆகும். மேலே மவுண்டன் கிட்ட போகணும். அங்கே தண்ணி இருக்கும், வாட்டர் ஃபால் இருக்குது. பார்ப்போம். ரொம்ப நாள் மழை இல்லை, எப்படி இருக்குன்னு தெரியல. மேலே போய் பார்ப்போம். இந்த வழியாக தான் மேலே போய் மவுண்டன் கிட்ட போகணும். அந்த வழி தான் ஃபோனை எடுக்கேன். இந்த வந்து ஐஃபோன் வாங்கிட்டு வந்துருக்கலாம். அவன் சர்ச்சில் உட்காந்து இந்த ஐஃபோனில் நோண்டிட்டு இருப்பான். அங்கே போகல, அடிச்சுடுங்க. இங்கே வா. அஜித் சிங் இன்ஜினியரிங் நான் மதன் ரோல் மாதிரி ஆகல. அவன் இன்ஜினியரிங் இந்த இடம் பேர் வந்து NNP கோரேகாவ் ஈஸ்ட்டில் இருக்குது. மலைக்கு மேலே இருக்குது. ஃபுல்லாக டாப்புக்கு வந்து அதுக்கு ஒரு கேட் போட்டுருவாங்க, ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி. நீங்கள் உள்ளே வரலாம், யாருமே ஒன்றும் சொல்ல. நாங்கள் வந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில். வந்துக்கிறதாங்க ஒரு வாட்ச்மேன் உட்காந்து நாங்கள் 3-4 பேர், யாருமே ஒன்றுமே சொல்லலை. ஆனால் இந்த இடம் ரெஸ்ட்ரிக்ஷன் தான், யார் வேணால் வரலாம். ஆனால் வியூ பாருங்கள் எப்படி இருக்குது வேற.
போல இந்த வழியாக தான் மேலே ஏறி போகணும். ஃபுல் மவுண்டனாக தான் இருக்குது. இந்த வழியாக தான் வந்திருந்தோம். direction change. கொஞ்சம் தான் மேலே இருக்கும். வியூ பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்டரா இதுக்குள்ள தான் போனோம். கிரில்க்கு பார்டர் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க. இதுக்குள்ள இருந்தா போகணும். அதை ஒன்று பிச்சு வச்சிருக்கான். ஆனால் அது நாங்கள் பண்ணல. வியூ பாருங்கள் வேறு லெவலாக இருக்குது. இன்னும் மேலே ஏறவே இல்லை. நாங்கள் இன்னும் மேலே போகணும். ஃபுல்லாக ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டி ரெஸ்ட்ரிக்ஷன். அதனால தான் இங்கெல்லாம் பார்டர் இருக்குது. வரே வரும்ல, நீ தள்ளி போச்சனாலும் போகாது. நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இந்த வீடியோ ஃபுல்லாக அட்வென்ச்சரஸாக தான் இருக்க போகுது. நீங்களே வீடியோ பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. இன்னும் பேக்ரவுண்ட் பாருங்கள். வியூ வேறு லெவலாக இருக்குது. இன்னும் போயிட்டே இருக்குன்னு பார்த்தா ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு மேலே ஏறி இருக்கும். வேறு லெவலாக இருக்குது இடம். சதீஷ் எனக்கு வீடியோ வேறு லெவல் லொக்கேஷனாக இருக்குது. கோரேகாவுக்குள்ளே இப்படி ஒரு இடம் இருக்குன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. இல்லைனா இந்த இடத்துக்கு முதல்ல வந்திருப்பேன், விசிட் பண்ணியிருப்பேன். இந்த இடத்த விட்டுட்டு வேறு எங்கெங்கேயோ தூரமாக போயிட்டு வந்திருக்கேன். சரி, லாஸ்ட்டாக வந்துட்டோம். எங்கே எப்படியும் வியூ தான் வேறு லெவலாக இருக்குது. இது கோரேகாவில் ஈஸ்ட்டில் இருக்குது. வெஸ்ட் சைடு இப்படி ஒன்றுமே இல்லை. ஈஸ்ட்டில் ஃபுல்லாக இப்படி தான் மலை, காடு, லேக்கு, டேம் ரொம்ப இருக்குங்க. பெஸ்ட்டு பிளேஸ். நான் ரெக்கமெண்ட் பண்ணேன், நீங்கள் வரலாம் கண்டிப்பாக. NNP இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக டிஃபின், தண்ணி பாட்டில் எல்லாம் கொண்டு வாங்க. நாங்கள் கோரேகான் ஈஸ்ட்டில் தான் இருக்குது. ரொம்ப கிட்ட தான் இருக்குது. ஒரு மணி நேரத்தில் 2 மணி நேரத்தில் போயிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு நாங்கள் ஒன்றுமே கொண்டு வரல. தண்ணி ஒன்றுமே கொண்டு வரல. ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் இருக்குது 3 மலை ஏறி போகணும். அந்த பக்கம் வாட்டர் ஃபால்னால் தண்ணி ரிவர் மாதிரி ஏதாச்சும் ஒரு பிளேஸ் கிடைக்கிறது, பெஸ்ட் பிளேஸ் கிடைக்கிறதுக்கு. அங்கே இப்போ தான் 2வது மலை ஏறி இருக்கோம். ஏறி இறங்கிட்டு இருக்கோம். இறங்கிறது 3வது மலை ஏறி அதுக்கு அடுத்து போகணும். லாஸ்ட் வரை நீங்கள் வீடியோ பார்த்துட்டே இருங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த இடத்த விசிட் பண்ண மறந்துடாதீங்க. 2வது மலைக்கு டாப் கொண்டோம். இன்னும் கீழே இறங்கி 3வது மலை அங்கே போய் தான் நம்மளுக்கு டெஸ்டினேஷன் கம்ப்ளீட் ஆகும். வியூ தான் வேறு லெவலாக இருக்குது. ஃபோட்டோகிராஃபி எடுக்கலாம் நீங்கள். வழியாக தான் போகணும் 3வது மலைக்கு.
உங்களுக்கு அங்கே பேச்சஸ் தெரியும் பாருங்கள் மேலே ஏறது. எனக்காக தான் அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வீடியோ எடுத்துக்கிட்டே வரனால கொஞ்சம் ஸ்லோவாக வரேன். அவங்க எல்லோரும் சீக்கிரமாக போய் அங்கே நின்றுட்டுருக்காங்க. போங்கல, நடந்து போயிட்டே இருங்களே. அங்கேருந்து தண்ணி வந்துட்டுருக்கு. மொதல் வந்திருந்தோம், ரொம்ப வாட்டர் ஃப்ளோ இருந்துச்சு. இப்போ மழை இல்லாத காரணனால கொஞ்சம் காஞ்சி கிடக்கு. நாங்கள் இப்போ வந்த வழி இது. ஆனால் மழை பெஞ்சிருந்துச்சுன்னா இங்கேயே குளிச்சிருந்துக்கலாம். ஆனால் தண்ணி இல்லாத காரணமால நாங்கள் இங்கேருந்து மேலே ஏறப்போம். 1 வாரம் 2 வாரமாக மழையே இல்லை. அதனால இந்த ரிவர்லேயும் தண்ணியே இல்லை. கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. இவ்வளோ மேலே மலையேறி வந்து தண்ணி இல்லை, என்ஜாய் பண்ண டைம் கிடைக்கலாட்டி ஒரு மாதிரியாக இருக்கும். சரி பார்ப்போம், இன்னொரு மவுண்டன் இருக்குது, அதுக்கு மேலே போய் ஏறி பார்ப்போம். தண்ணி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது, நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாம். டைம் வேஸ்ட்டும் ஆகாது, எனர்ஜி வேஸ்ட் ஆகாது. தண்ணி இல்லாட்டி மறுபடியும் ரிட்டன் தான் வரணும். பார்ப்போம், லாஸ்ட்டில் வீடியோ பார்த்துட்டே இருங்க, என்னென்னு பார்க்கலாம். ஒரு டேம் மாதிரி தெரிதா பாருங்கள் உங்களுக்கு. அதுக்குள்ளேருந்து தான் தண்ணி வந்துட்டுருக்கு. அந்த வழியாக தான் இங்கே ஒரு ஃப்ளோ வருது. இங்கே தான் தண்ணி வருது, நம்ம இங்கே தான் போகணும். இந்த இடத்துல தான் தண்ணி வருது. மேலே ஒன்றும் அப்படி ஒத்தா தண்ணி இருக்கா? ஆமாம், தண்ணி இருக்கு, கீழே இருக்கு. ஃபைனலி வந்துட்டோம். இங்கே தான் இருக்குது, இந்த ரிவர் மாதிரி பின்னாடி போகுது. அதுக்கு கீழே இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி போனோன்னா டீப்பாக இருக்குது தண்ணி. அங்கே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இன்னும் கொஞ்சம் லொக்கேஷன் பார்க்க எங்கே தண்ணி இல்லாத டீப்பாக இருக்கும், அங்கே குளிக்க ஆரம்பிச்சிடும். அங்கே பேக்ரவுண்ட் பாருங்கள், அங்கே கீழே டீப்பாக இருக்கலாம். அந்த டீப்பாக இருக்கலாம், அதுக்குள்ளே தான் தண்ணி கொஞ்சம் நிறைஞ்சிருக்கு. அங்கே குளிக்கலாம். வியூ தான் வேறு லெவலில் இருக்குது. ஃபுல் கீழே சிட்டி தெரியுது. இங்கே குளிக்கலாம். அதே மாதிரி கொஞ்சம் கீழே போனால் இன்னும் டீப்பாக இருக்குது, அங்கே குளிக்கலாம். இல்லாட்டி அதுக்கு கீழே கொஞ்சம் டீப்பாக இருக்குது. அப்படியே லைனாக கிடங்காக இருக்குது. அங்கே பார்க்க எவ்வளோ கீழே போக முடியும், போய் அங்கே எவ்வளோ நல்ல இடம் இருக்கும் அங்கே போய் லொக்கேஷனில் குளிச்சுட்டு வரும். வாட்டர்ஃபால் மாதிரி அங்கே உள்ளே போய் தான் குளிக்க போகிறோம். லாஸ்ட்டில் வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. தண்ணி கொஞ்சம் நல்லா இல்லை, மழை இல்லாத காரணமாக. மழை இருந்துச்சுன்னா அப்படியே தண்ணி போயிட்டே ஃப்ளோவாக போயிட்டே இருந்துச்சுன்னா தண்ணி க்ளீனாக இருக்கும். இப்போ தண்ணி கொஞ்சம் நல்லா இல்லை. ஆனாலும் இவ்வளோ தூரம் வந்துட்டு குளிக்காமல் போக முடியாது, அதனால நல்லா என்ஜாய் பண்ண போகிறோம். லாஸ்ட்டில் வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. டீப்பாக இருக்கும், பார்த்துப்போம். வீடியோ
வேற லெவலில் குளிச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க எல்லோரும் பின்னாடி பாருங்க. அங்கே தான் நானும் குளிச்சிட்டேன். ரொம்ப நேரம் குளிச்சாங்க, தண்ணி கொஞ்சம் அழுக்காக இருக்குது, அதனால தான் நாங்கள் சீக்கிரம் வெளியே வந்துட்டோம். ஆனால் அவங்க இன்னும் குளிச்சிட்டு இருக்காங்க 3 பேர் பின்னாடி. திங்ஸன் இங்கே பின்னாடி இருக்கான், அவனும் தயாராகிட்டான். இன்னும் 5-10 நிமிஷத்தில் கிளம்ப போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த லொக்கேஷன் வந்து கோரேகான் ஈஸ்ட்டில் இருக்குது NNP. உங்களுக்கு இந்த லொக்கேஷன் தெரியலாட்டி கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.